வெல்கம் பேக் டு மை சேனல். நம்ம இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபி தூதுவளை ரசம், தூதுவளை கஷாயம். இதுக்கு வந்து சித்தரத்தையும் தூதுவளையும் நல்லா காம்பு இலை எல்லாமே இடித்து அது கொதிக்க வச்சு 40 நாள் குடிச்சு வந்தோம்னா அது எப்படிப்பட்ட சளியும் கரைஞ்சிடும். அந்த கபம் நுரையீரலை கட்டிக்கிற கபம் எல்லாமே கரைஞ்சி வந்துடும். இது மிளகும் உப்பும் 1 டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சு அதில் அரை டம்ளர் ஆகிற வரைக்கும் சுண்டி அதை வந்து இறக்கி வடிகட்டி அதில் மிளகும் உப்பு போட்டு குடிச்சு 40 வந்து எப்படிப்பட்ட சளியும் நல்லாயிடும். தூதுவளை ரசமும் அதுவும் இடிச்சிக்கணும். இடித்து நம்ம நார்மலாக புளி தக்காளி போட்டு கரைச்சி வைக்கணும், அந்த மாதிரி வச்சிடலாம். இந்த தூதுவளை கீரை வந்து நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்சது. இது வந்து நரம்பு தளர்ச்சி, காது மந்தம், கண் பார்வை எல்லாமே சரியாகும். இது வந்து எல்லாமே 41 மண்டலம் சாப்பிட்டு வந்தோம்னா கேன்சரும் வராதுன்னு சொல்கிறாங்க. இதை வந்து நீங்கள் கிடைச்சா இதை யூஸ் பண்ணி பலன் அடைங்க. இது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இதில் 1 டம்ளர் ஊற்றலாம். இதில் தண்ணி சித்திரத்தையும் தூதுவளையும் போட்டு கொதிக்க வைக்கிறோம். கொதிக்கிட்டோம் நல்லா. அது சுண்டின்னு இருக்குது தண்ணி. அதுக்குள்ளே நம்ம பூண்டும் தூதுவளையும் இடிச்சிக்கலாம் ரசத்துக்கு. இந்த தூதுவளை காம்பு இலை எல்லாமே போட்டு இடிக்கலாம். அதில் பாருங்க, இடிச்சிட்டேன் நல்லா. ரசத்துக்கு கடுகு போட்டுக்கலாம். நெய் ஊற்றிருக்கேன், அப்போ தான் ஹீட் ஆகாது இருக்கும். சீரகம், எப்படி கொதிக்குது பாருங்க. இது அந்த எசன்ஸ்லாம் இறங்குது. அந்த சித்திரத்தை ரொம்ப சளி எவ்வளோ இருந்தாலும் எடுத்துருங்க. அந்த சித்திரத்தை அது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அது இந்த தூதுவளையும் கீரைக்கார விற்கிறவங்க கிட்ட சொல்லணும்னா அவங்க எடுத்து வந்து கொடுப்பாங்க. கடுகு பொரிஞ்சிச்சு. ரசப்பொடி போட்டுக்கலாம். இதுக்கு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். அந்த பூண்டு தூதுவளை இடிச்சது இதில் போடலாம். இது துவையெல்லாம் அரைச்சி சாப்பிடலாம். இதை இது கொத்தமல்லி எதுவும் தேவையில்லைங்க, ஒரு தூதுவளையே போதும். நல்ல கலர் எப்படி மாறி இருக்கு பாரு. பாருங்க, ரசம் நுர வந்து கொதிக்குது. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது பாருங்க, இதுவும் சுண்டிடுச்சு நல்லா தண்ணி. இதையும் ஆஃப் பண்ணி வடிகட்டிக்கலாம். தூதுவளை கஷாயத்துக்கு இந்த மிளகு தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதே சால்ட்டு போட்டுவிட்டு இதை பாருங்கள், தூதுவளை ரசமும் ரெடி ஆகிடுச்சு.
இது வந்து நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த குளிர் காலத்தில் சளி எதுவுமே சேராது, எல்லாருக்குமே நல்லது உடம்புக்கு. இது கிடச்சிச்சின்னா இந்த ரசமும் இந்த கஷாயம் வச்சு குடிச்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். தேங்க்யூ.